இது வந்து சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல். இது வந்து நம்ம பரம்பரையாக முத்துவலியாக இருக்கிற நம்ம தாத்தா காலத்துலேருந்து கோர்ட்டோட ஆர்டர் இருக்குங்கிட்ட, சர்காசி சாப் ஆர்டர் இருக்குங்கிட்ட எல்லாமே இருக்குது. நான் ஒரு ப்ராப்பர்ட்டி காலி பண்ணேன், முஸ்லீம் லீக் ஆளுது இஸ்மத் பாஷான்னு சொல்லி. எந்த ப்ராப்ளம் கோர்ட் ஆர்டர் இருக்குங்கிட்ட காலி பண்ண அப்புறமா சேர்மன் அவங்க கூட்டாளி அவங்க சேர்ந்து எனக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுக்குறாங்க. இங்கே ஒரு 6-7 பேருக்கு கூட்டணி இருக்காங்க, அவங்க முஸ்லீம் லீக் ஆளுங்க. அவங்க தப்பான விஷயம் வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போர்டில் ஒரு இன்கொயரி மாதிரி போட்டு என் மேலே இன்கொயரி நடந்தது. அந்த இன்கொயரிக்கு நான் போனேன். இன்கொயரியில் போடும்போது நான் அவங்க மேலே அவங்க என்னென்ன தப்பான வேலை பண்ணியிருக்காங்களோ தைட் பார்ட்டி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். போலியான பில்லு உண்டாக்கியிருக்கிறாங்க, சந்தா பில்லு. என்னோடய லெட்டர் பேங்க்கோட இதெல்லாம் தப்பான விஷயம்லாம் பேசியிருக்காங்க. என் பற்றி நிறைய அக்கௌண்ட் வச்சுருக்குன்னு சொல்லி பொய்யான தகவல் போர்டு கொடுத்துட்டு ட்ரிபியூனலில் இருக்குது. நம்ம அவங்க மேலே கொடுத்த கேஸ் எல்லாம் வந்து இன்கொயரி இருக்குது இந்த ஆளுங்க மேலே. இன்னும் இன்கொயரி ரிப்போர்ட் எதுவுமே சப்மிட் ஆகல. ஹைகோர்ட்டில் கூட கேஸ் பெண்டிங்காக இருக்குது. எதுவுமே ப்ரொசீஜர் இல்லாமல் வயலேஷன் பண்ணுறாங்க. நம்ம மேலே பிரச்சனை எடுத்துன்னு வராங்க. தௌஹீத் ஜமாத்தெல்லாம் தப்லீக் ஜமாத்தெல்லாம் கூப்பிட்டு வராங்க. பர்ஃபார்மா பற்றி இது சுன்னத் ஜமாத்து நம்ம தலைமை சர்காஜி சபு அவர் இதாக சார்பியே இந்த பள்ளிவாசல் இருக்குது. அவர் தான் இந்த பள்ளிவாசலுக்கு தலைமை. இவங்க அதெல்லாம் வச்சுட்டு சேர்மன் வந்து இந்த இஸ்மத் பாஷாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அவர் அந்த பர்வேஸ் அகமது மேலே கேஸ் இருக்குது, என்கரேஜ்மெண்ட் மேலே கேஸ் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இவர் வேறு டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எதுக்கு எடுக்கிறார்? சரி டைரக்ட் மேனேஜ் எடுங்க, பிரச்சனை கிடையாது. ரீசன் கொடுக்கல, நம்ம நோட்டீஸ் கொடுங்க. நம்மளுக்கு வந்து எந்த நோட்டீஸும் கொடுக்காம டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணாமல் இவங்க டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி 6 மாதமாக இதுதான் சொல்லின்னு இருக்கிறாங்க. நேற்று 2 நாளாக வந்து இந்த தௌஹீத் ஜமாத் குரூப் வந்து பள்ளிவாசல் ஆளுங்க போகிற ஆளுங்கள்லாம் கூப்பிட்றாங்க. போர்டு வருது நாளைக்கு, இது மாதிரி நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நீ கூட்டமே நிலைந்து இப்போ ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க, டிவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. தேவை லான் ஆர்டர் வந்து ப்ராப்ளம் பண்ணுறாங்க, இது வயலேஷன் பண்ணுறாங்க லான் ஆர்டருக்கு. நான் வந்து டிசிக்கு கமிஷனருக்கு எல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி கூட இன்கொயரி போட்டிருக்கேன். சிஎம்சிஎல்கெல்லாம் போலியான லெட்டர் பேட் போட்டிருக்காங்க. அது பற்றி கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் இன்ன வரைக்கும் ஆக்ஷன் ஆகல. நம்ம வந்து கோர்ட்டில் போட்டு அது கூட எடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு மூலமாக வந்து டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறதுக்காக போர்டு வந்து முயற்சி பண்ணுது. இப்போ வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக நான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். அவங்க வரக்கூடாது. வந்தால் கூட நம்மளுக்கு ரூல்ஸ் பிரகாரம் நம்மளுக்கு நோட்டீஸ் கொடுத்து தான் அவங்க டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கணும், இல்லைன்னா எடுக்கணும். அவங்க வர முடியாது. அதுதான் எனக்கும் தெரியல, எப்படி வராங்கன்னு தெரியாது. நான் அனுப்பிச்சு நைட் அனுப்பிச்சிட்டேன். கம்ப்ளைண்ட் எல்லாருக்குமே டிசிக்கு எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், ஏசிக்கு அனுப்பிச்சிருக்கேன், எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கேன். 4 பேருக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஒப்பாரி எல்லாம் இருக்குது. நான் அதுக்கு வந்து பரம்பரை முத்தோலியாக இருக்கிறேன். ஒப்பட்டில் வருஷம் கணக்காக கொடுக்குறோம். நம்ம எந்த பிரச்சனை இந்த வருஷம் கூட கணக்கு கொடுத்துருக்கேன். இப்போ சிஓக்கு வந்து 2022 கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இப்போ 9ஆம் தேதி எனக்கு லெட்டர் வந்திருக்கு. அவங்க மேலே 7ஆம் தேதி அவங்க அமைச்சிருக்காங்க. என் கையில் 9ஆம் தேதி கிடச்சிருக்கு. அதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அவங்க மேலே நம்ம ஆக்ஷன் இன்கொயரி போட்டிருக்கோன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க. சரி இன்கொயரி போட்டிருக்குன்னு சொல்லி என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டர் கொடுத்துட்டு பின் அவங்க வந்து டைரக்ட் மேனேஜ்மெண்ட் எடுக்கிறது எப்படி எனக்கே புரிய மாட்டேங்குது. ஆனால் இதில் வந்து சேர்மன் சம்மந்தப்பட்டது நிறைய இருக்குது. சேர்மன் அப்துல் ரஹ்மான், என் பேர் முகமது ரஃபீக் அலின்ஸ் பாபு ஷேட். இது வந்து எல்லா விஷயமே சேர்மன். சிஓ கிட்ட போனால் சேர்மன், AS2 கிட்ட போனால் சேர்மன் பண்ணுறது, சூப்பரிண்டென்டென்ட் கிட்ட போனால் சேர்மன். முஸ்லீம் லீக்கில் இருக்கு சேர்மனும் இஸ்மத் பாஷாவும் பர்வேஸ் இனாயத் ஷரீஃப்னு சொல்லி அவன் மேலேயே போர்ட்டில் கேஸ் இருக்குது. அவன் வீடு காலி பண்ண இங்கே இருக்குது. அந்த வீடு என்கரேஜ்மெண்ட் கேஸ் இருக்குது. அவனை காலி பண்ண ஆர்டர் ஆயிடுச்சு, போர்டு காலி பண்ணாமல் இருக்குது. இன்னொன்று மேட்ரு இந்த பள்ளிவாசலேருந்து வந்திருக்காங்க, அது கூட கேளுங்க. இங்கேருந்து ஒரு 600 மீட்டரில் தான் ஒரு மஸ்ஜித் குரேஷியான்னு இருக்குது. அந்த மஸ்ஜித்தோட குரேஷியாவோட அடாக் கமிட்டி மெம்பர் நானும் இருக்கும்போது கூட இன்னொருத்தர் 2 பேர் இருக்கும்போது கூட நாங்கள் வந்து 2.5 வருஷமாக நான் வந்து பெட்டிஷன்ஸ் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு ஆக்ஷனும் வந்து போர்டு எடுக்கலை. அந்த ஒரு 1 மேன் ஷோ மாதிரி பண்ணின்னு இருக்கான் PS முகமது மொய்தீன் சொல்லி அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி மால் ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறாரு. அதனால் நாங்கள் வந்து 3 அக்கௌண்ட் இருந்தது. அதில் வந்து 2 அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் வித் த ஆர்டர் ஆஃப் ட்ரிபியூனல். இவங்க வந்து அந்த பேங்க் மேனேஜரை கையில் போட்டுக்கிட்டு அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த 3ஆவது அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி எல்லா ஃபண்ட்ஸும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து திருப்பியும் போயிட்டு அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு டைரக்டர் வரைக்கும் போயிட்டு திருப்பி அந்த 3 அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்.
இப்போ வந்து என்னன்னா இப்போ வந்து இவர் வந்து கிட்டத்தட்ட இந்த மசூதிக்கு வந்து ஒரே ஒரு பெட்டிஷனில் வந்து என்கொயரி இது அதுன்னு சொல்லி வந்திருக்காங்க. யார்? தமிழ் வக்ஃப் போர்டு. ஆனால் நாங்கள் வந்து 2.5 வருஷமாக நான் பெட்டிஷன்ஸ் கொடுத்துன்னு இருக்கோம். அந்த ஒரு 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 என்கொயரியும் போடலை. பெட்டிஷன் காட்டணும். என் பேர் ஹவுஸ் மொய்தீன், அட்வொகேட்டுங்க நான். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF தமிழ் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.